அப்படியே சரிஞ்சு விழுந்து கீழே வேலை செஞ்சிருந்தா அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்து மாட்டு கம்பியில் செஞ்ச அந்த ராக்கு செஞ்சுருந்தேன். அப்படியே வாங்கி இங்கே இது சரிஞ்சு அப்படியே விழுந்துட்டு கீழே. நான் வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து இதுலேருந்து அங்கால சைட்டில் மாறினேன். அப்படி பார்ட் டைம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த இது அப்படியே திடீர்னு வந்து அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்து அப்படியே ஒரு ஆள் லேசாக மாட்டுப்பட்டு உள்ளுக்கு வாங்க. ஒரு நிமிஷத்தில் நான் இதில் வெளியே இதில் வந்து மாட்டாமல் அங்கால போனேன். ආගන්නද ඉන්නද ඊට පස්සේ අසංක මේ වරෙන් ගන්න වරකට කොහෙ එන්නද මම මේ මල්ලිට ගියා ඔය එනකොට ඇවිල්ලාද ඕ ඔයා පැන්නේ කොහෙද ජනේලින් මම ඔය කිව්වේ අර එයා පැත්තට එන්න කියලා